ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தீபி ஃபுட். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பிரியாணி. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோன்னா, இந்த கப்பில் ஒரு கப் அரிசி இப்போ ஊற வச்சுருக்கேன். பிரியாணி இலை, சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூ, மரியாட்டி பூ, பிரியாணி பூ, ஒரு கப் கறி, கொத்தமல்லி, புதினா, பூண்டு, இஞ்சி அரைச்சி வச்சிருக்கோம், உப்பு, வெங்காயம், தக்காளி, மஞ்சள்தூள், மிளகாய், எண்ணெய், தண்ணி. அடுப்பு பற்ற வச்சிடலாம். சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வெடிக்கட்டும். மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். கறி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டிக்கோங்க. தண்ணி விட்டுக்கோங்க. 2 கப் தண்ணி விட்டுக்கோங்க. அரிசி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். அரிசி கொஞ்சம் வெந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. டேஸ்ட்